ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் கிளாசிக் காருக்கு டிங்கர் வேலையும் பெயிண்ட் வேலையும் பார்க்கணும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா 2 சைடு ரன்னிங் போர்டு, 4 டோரு, உள்பக்கம் பிளாட்ஃபார்ம் பேட்ஜ் போடணும். 2 சைடு ரன்னிங் போர்டு நாங்கள் கையிலே வளைச்சிட்டோம். சீட்டு நேம் வந்து கோட்டிங் சீட்டு 20 கேஜி. உள்பக்கம் வர ரன்னிங் பீஸ் வந்து 18 கேஜி ஜிஐ சீட்டில் வளைச்சிட்டோம். வேலை அதிகமாக இருந்தனால ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. வேலை முடிச்சதுக்கப்புறம் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. கீழே ரன்னிங் போர்டு வெல்ட் அடிச்சாச்சு. டோரில் துரு பிடிச்ச பீஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே எல்லோ ப்ரைமர் அடிச்சுட்டு பேட்ச் போடணும். ரைட் சைடு வெளியில் ரன்னிங் போர்டு, உள்பக்கம் ரன்னிங் போர்டு, பிளாட்ஃபார்ம் வேலை எல்லாம் முடிச்சாச்சு. டோர் வேலை மட்டும் பார்க்கணும். ஃப்ரண்ட் டோர் பார்த்தாச்சு. பின்னாடி டோர் வந்து உள்பக்கம் வெல்ட் அடித்தாச்சு. இப்போ வெளியில் வந்து வெல்ட் அடிக்கணும். இந்த டோரு ரைட் சைடு பின் டோரு. உள்ளே எல்லோ ப்ரைமர் அடிச்சுட்டு பேட்ச் போட்டுடலாம். ரைட் சைடு 2 டோரும் பேட்ச் போட்டாச்சு பாருங்கள். ரைட் சைடு 2 டோர் வேலை, உள்பக்கம் வெளிப்பக்கம் ரன்னிங் போர்டு, பிளாட்ஃபார்ம் வேலைலாம் முடிச்சாச்சு. ரைட் சைடு வேலை பார்த்த மாதிரி லெஃப்ட் சைடு வேலை பார்க்கணும். லெஃப்ட் சைடு பிளாட்ஃபார்ம் கார்னர் ஃபுல்லாக துரு பிடிச்சிருச்சு. துரு பிடிச்சி சீட்டெல்லாம் ஃபுல்லாக அரிச்சு ஓட்டையாக இருக்குது. லெஃப்ட் சைடு உள்பக்கம் ரன்னிங் போர்டும் ஃபுல்லாக ரஸ்ட் ஆகிடுச்சு. லெஃப்ட் சைடு துரு பிடிச்ச பீஸை நறுக்கி எடுத்துகிட்டு எல்லோ ப்ரைமர் அடிக்கணும். அடித்ததுக்கப்புறம் பேட்ச் போடணும். லெஃப்ட் சைடு பிளாட்ஃபார்ம் பேட்ச் போட்டாச்சு. இப்போ ரன்னிங் பீஸும் டோர் வேலையை மட்டும் பார்க்கணும். லெஃப்ட் சைடு டோரில் உள்ள துரு பிடிச்ச பீஸை நறுக்கி எடுத்துகிட்டு உள்பக்கம் பெயிண்ட் அடித்து விட்டு பேட்ச் போடலாம். லெஃப்ட் சைடு டோரில் துரு பிடிச்ச பீஸ்லாம் எடுத்துட்டோம். உள்ளே பெயிண்ட் அடிச்சுட்டு பேட்ச் போடுறோம். லெஃப்ட் சைடு 2 டோரு, உள்பக்கம் பிளாட்ஃபார்ம், உள்ளே வெளியே ரன்னிங் போர்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. பின்பக்கம் டிக்கிலையும் பேட்ச் போடணும். ஏன் இவ்வளோ துரு பிடிச்சிருக்குன்னா, போன டைம் வேலை பார்க்காம மெட்டல் பேஸ்ட் வச்சுட்டாங்க, வெல்டே அடிக்கலை, அதனால் இவ்வளோ ரஸ்ட் ஏறிடுச்சு. காரில் எல்லா வெல்டிங் வேலையும் முடிச்சாச்சு. 2 சைடு 4 டோரு, உள்பக்கம் பிளாட்ஃபார்ம். அடுத்து வந்து வண்டிக்கு பெயிண்ட் வேலை. வண்டியில் வெல்டு அடித்த ஜாயிண்ட்டுக்கெல்லாம் மெட்டல் பேஸ்ட் வைக்கணும். நாங்கள் யூஸ் பண்ண பேஸ்ட் நேம் வந்து டெண்டு ஃபில்லரு. இது 1 கிலோ மெட்டல் பேஸ்ட்டு. இது அதுக்குள்ள ஹார்ட்னர்.
லெஃப்ட் சைடு வெல்டிங் ஜாயிண்ட்டுக்கு ஃபுல்லாக மெட்டல் பேஸ்ட் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கிரைண்டிங் பண்ணிடணும் ஃபுல்லாக சாண்டரை போட்டு. வேலை பார்த்த எல்லா வெல்டிங் ஜாயிண்ட்டுக்கும் மெட்டல் பேஸ்ட் பார்த்தாச்சு. சின்ன சின்ன மேடு பள்ளத்துக்கு பாலிஷ் கட்டி பார்த்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு கோட்டு ஃபுல்லாக ப்ரைமர் அடிச்சிட்டோம். டச்சப் பொட்டி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு செகண்ட் கோட்டு பெயிண்ட் அடிச்சிடலாம். கஸ்டமர் லோ பட்ஜெட் அடிக்க சொன்னார். அதனால் நாங்கள் அஸ்பாவை சூஸ் பண்ணோம். இது பிளாக் பெயிண்ட்டு சேஸுக்கு. வண்டியை ரேம்பில் விட்டு 4 டயரு எல்லாம் கழட்டி கீழே அண்டர் சேஸ் அடித்தோம். இது அவுட்ரு பெயிண்ட்டு, சுப்பீரியர் ஒயிட்டு. வண்டியில் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ஃபைனல் அவுட்புட் பாருங்கள். கஸ்டமர் 4 டோருக்கு மைக்கா போட சொன்னாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.